ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாரதிஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் வித் பொட்டேட்டோ குருமா. இந்த கலர்ஃபுல்லான இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த சிக்கன் குருமாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மிக்ஸி ஜார் எடுங்க. 20 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. அரைச்ச இந்த வெங்காயத்தை போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். மிக்ஸி ஜார் எடுத்து 2 தக்காளி, 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 5 முந்திரி பருப்பு, 1 பட்டை, 2 கிராம்பு, 1/4 மூடி தேங்காய். எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பாக இருந்தால் குருமா நல்லா இருக்காது. அப்போ தான் நமக்கு நல்ல சாந்து கிடைக்கும். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாதான். வதக்கின வெங்காயத்தில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனை போகணும். அப்படியே இருக்கக்கூடாது. நம்ம எல்லாம் பச்சையாக அரைச்சி போட்டிருக்கிறோம். அரைச்ச வெங்காய தக்காளி கலவையை இதோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய், மசாலா சாமான், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி வதக்குங்க. மசாலா போடுறோம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விடுங்க. எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி ஆயில் வெளியில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டு மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு பொட்டேட்டோவை க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கலவையில் 200 கிராம் சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சிக்கனை எடுத்து பொட்டேட்டோ கலவையிலே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். தேவையான தண்ணி ஊற்றுங்க. குக்கர் மூடிட்டு 3 விசில் வச்சு ஆஃப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோ சுவையான சிக்கன் குருமா தயார். நன்றி, வணக்கம்.